ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் மை சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பானிபூரி ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போது பூரி செய்ய மாவு பிசைஞ்சிக்கலாம். 1 கப்பு ரவை எடுத்துருக்கேன். நம்ம உப்புமாலாம் செய்வோம்ல அந்த ரவைங்க. 2 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் சால்ட்டு தேவையான அளவு, பேக்கிங் சோடா 1 பிஞ்சு. இது கம்பல்சரி சேர்க்கணுங்க, அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக கலந்து விட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியே பிசையணுங்க. தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரேடியாக சேர்க்காதீங்க. நல்லா சாஃப்டாக பிசையணுங்க. பாருங்கள் பிசைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், ப்ரெஸ் பண்ண நல்லா உள்ளே போகணும், அந்தளவு சாஃப்டாக இருக்கணும். கையில் ஒட்டணும், அப்படி இருந்தால் தான் நல்லா வரும். இது ஒரு நம்ம 15 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம் தட்டை போட்டு. நான் இன்றைக்கி பிளேட் போட்டு தான் மூடியிருக்கேன். அப்படி இல்லைன்னா ஈர துணி கூட போட்டு முடிக்கலாம். இப்போ நம்ம பானிக்கு ரெடி பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அதே அளவு புதினா, பச்சை மிளகாய் 2, இஞ்சி 1 துண்டு. இது நம்ம தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நான் ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன், இதில் ஆட் பண்ணிக்கிறேன், ஊற்றிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். டோட்டலாக இதில் 4 கப்பு ஆட் பண்ணுங்க. நான் ஃபஸ்ட்டு 1 கப் ஆட் பண்ணுறேன். 2வது கப் ஆட் பண்ணுறேன். நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் அதை கரைச்சி இதை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி கரைச்சாச்சு, இதில் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் 1/4 ஸ்பூன், சீரகத்தூள் 1/4 ஸ்பூன், சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சாட் மசாலா 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. பானி ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பொட்டேட்டோ நல்லா பாயில் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா கை வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம இப்போ பூரி மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. 1/4 கப்பு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் தனியாத்தூள், சீரகத்தூள் 1/4 ஸ்பூன், சால்ட்டு தேவையான அளவு. இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பூரி மசாலா ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், நல்லா 1/2 hour நல்லா ஊறிடுச்சு. கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக நல்லா ஊறிருக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு மாவு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நல்லா திரட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா பெருசாக நல்லா திரட்டிக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக திரட்டியாச்சு. இப்போ நான் ஒரு சின்ன மூடி எடுத்திருக்கேன். இது நம்ம அங்கங்கே இது மாதிரி போட்டுக்கலாம். நம்ம எடுத்துருக்க இந்த அளவுக்கு 25லேருந்து 30 வருங்க.
எல்லாமே ஷேப் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ பூரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணுங்க. வெள்ளையாக இருக்கும்போது எடுத்துட்டிங்கன்னா வெளியே எடுத்தால் அது வந்து நமுத்துரும், ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்காது. நல்லா புட்டுன்னு வருது பாருங்க. இப்படி ஹை ஃப்ளேம்லும் இல்லாமல் லோ ஃப்ளேம்லும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த கலரில் எடுக்கணும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பானிபூரி. இப்போ நான் எல்லாமே ஸ்டஃப் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன், கொத்தமல்லி கொஞ்சம், உருளைக்கிழங்கு, அப்புறம் பானி. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.